Welcome back students to Shankar's Physics Tutorials. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது class 12 Physics Unit 7 Dual Nature of Radiation and Matterல இருந்து Photoelectric Effect அந்தோட ஒரு part 7.2.1 Hertz, Hallwach and Lenard's observation இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? So first வந்து Hertz experiment பத்தி பார்க்கலாம். Okay. First வந்து Hertz observation பத்தி பார்க்கலாம். இந்த எலக்ட்ரோமேக்னெட்டிக் தியரியோட எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது லைட் வேவ் வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் அப்படிங்கிறதுக்கான ஒரு தியரிட்டிக்கல் ப்ரூஃபை ப்ரப்போஸ் பண்ணவர் வந்து உங்களுக்கு மேக்ஸ்வெல். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேக்ஸ்வெல்ஸ் தியரி ஆஃப் எலக்ட்ரோமேக்னட்டிசம் ஃபர்ஸ்ட் எதை ப்ரெடிக்ட் பண்ணுது? ப்ரெடிக்டட் electromagnetic wave existence. அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கிறோம். and then இன்னொரு prediction என்னன்னா light is a electromagnetic wave. so light is an electromagnetic wave. so இது வந்து தியரிட்டிக்கலா மேக்ஸ்வெல் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, ப்ரெடிக்ட் பண்றாரு. and then வந்து இதை வந்து எக்ஸ்பெரிமெண்டலா வந்து ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்றதுக்காக நிறைய சயின்டிஸ்ட் they are taking measures. அதுல 1887ல ஹெயின்ரிச் ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறவர் தான் எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் வந்து ஜெனரேட் பண்ணி அதை டிடெக்ட் பண்ணவும் செஞ்சாரு. ஸோ இவரோட நேம் ஹெயின்ரிச் ஹெர்ட்ஸ். ஸோ இந்த ஹெர்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து இட் இஸ் வெரி ஃபேமஸ். இந்த செட்டப் வச்சு என்ன ப்ரூவ் பண்றாங்கன்னா light வந்து light is an electromagnetic wave as well as particle nature-ம் இருக்கு அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக the same experimental setup has been used. அதுதான் சொல்றாங்க. so both light is an electromagnetic wave and it also has particle nature அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக. இந்த இடத்துல particle nature அப்படிங்க சொல்லும் போது நம்ம போட்டோ எலக்ட்ரான்ஸ் பத்தி பார்க்க போறோம். அதை வந்து இன் டீடைல் வந்து நெக்ஸ்ட் செஷன்ல வாட் இஸ் போட்டோ எலக்ட்ரான்ஸ் அண்ட் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் பத்தி பார்க்கலாம். ஓகேவா? சோ இந்த ஹெயின்ரிச் ஹெர்ட்ஸ் செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஹெர்ட்ஸோட செட்டப் பாத்தீங்கன்னா ரெண்டு மெட்டாலிக் ஸ்பியர்ஸ். ஓகே, இந்த மெட்டாலிக் ஸ்பியர்ஸ் வந்து எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த ரெண்டு மெட்டாலிக் ஸ்பியர்ஸையும் ஒரு ஹை வோல்டேஜ் இண்டக்ஷன் காயிலோட நம்ம ஜஸ்ட் கனெக்ட் பண்றோம். ஸோ இதெல்லாம் மெட்டாலிக் கண்டக்டர்ஸ். இந்த பர்டிகுலர் மெட்டல்ஸ் எல்லாம் இது வந்து திஸ் இஸ் கோயிங் டு பி in between these two metallic spheres தான் உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஏன்னா ஹை வோல்டேஜ் சப்ளை பண்ணும்பொழுது இந்த ரெண்டு கண்டக்டர்ஸ்க்கும் நடுவுல ஒரு ஸ்பார்க் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த ஸ்பார்க் என்ன பண்ணும்னா அதுல இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸை ஆசிலேட் பண்ண வைக்குது. எப்படின்னா மேலும் கீழுமா இந்த மாதிரி ஆசிலேட் பண்ண வச்சு இதை வந்து ஒரு டிடெக்டர் காயில் வச்சு டிடெக்ட் பண்றாங்க. அதாவது ஜென்ரேட் ஆனது எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ். அதை டிடெக்ட் பண்றதுக்கான டிடெக்டர் என்ன பண்றாங்கன்னா ஒரு காப்பர் வயரை ஒரு சர்க்குலர் ஷேப்ல பெண்ட் பண்ணி வச்சுட்டு இன் பிட்வீன் த பர்டிகுலர் சர்க்குலர் காயில் ஒரு எல்இடி பல்ப் அந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா இந்த ஜென்ரேஷன் ஆன எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸை இந்த காப்பர் காயில் வந்து ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டு இட் இஸ் கோயிங் டு அக்செப்ட் இட் அண்ட் தென் வந்து இந்த ஒரு எல்இடி பல்ப் இந்த இடத்துல வச்சா அது க்ளோ ஆகும். ஓகேவா? ஸோ இந்த செட்டப் தான் வந்து ஹெர்ட்ஸோட செட்டப்பா இருந்தது. ஓகே, ஸோ ஜஸ்ட் வி வில் சி. ஸோ இந்த ரெண்டு மெட்டாலிக் கண்டக்டர்ஸ்க்கு நடுவுல ஒரு ஸ்பார்க் டிஸ்சார்ஜ் வருது. இதுல இருந்து பார்ட்டிகல்ஸ் வந்து டூ அண்ட் ஃப்ரோ பேக் அண்ட் ஃபோர்த் மோஷன்னால எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் ஜென்ரேட் ஆகுது. அதை டிடெக்ட் பண்ணவும் செஞ்சாங்க. ஸோ த சக்சஸ்ஃபுல்லி generation of electromagnetic waves and detection of electromagnetic waves வந்து நடந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு இது டிராபேக் என்னன்னா இந்த ப்ரொடியூஸ் ஆன ஸ்பார்க் வந்து இட் இஸ் வெரி மைல்டா இருந்திருக்கு. ஸோ அதை அப்சர்வ் பண்ற அளவுக்கு அந்த ஸ்பார்க் இல்லாதனால ஸோ வேரியஸ் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ஸ் யூஸ் பண்றாங்க. ஸோ என்ன பண்ணாங்க, ஹெர்ட்ஸ் நிறைய ட்ரையல்ஸ் பண்ணி இந்த பர்டிகுலர் டிடெக்டர் செட்டப்ப மேல ஒரு யூவி லைட்டை வந்து ஜஸ்ட் இர்ரேடியேட் பண்றாங்க. ஸோ இந்த யூவி லைட் இர்ரேடியேட் பண்ணும்போது இந்த ப்ரொடியூஸ் ஆன ஸ்பார்க் வந்து ரொம்ப விகரஸா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ வி வில் சி
So the spark produced is vigorous. So vigorous spark is produced when the setup, the Hertz setup when the setup both the metallic spheres and the detector, when the setup is irradiated with UV light. Irradiated with UV light. UV light na enadhu ultraviolet light வெச்சு irradiate பண்ணும்போது the spark produced வந்து ரொம்பவே vigorous ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. லேட்டர் அதான் கன்ஃபார்ம் பண்றாங்க. ஏன் இந்த மாதிரி விகரஸ் ஸ்பார்க் ப்ரொடியூஸ் ஆயிருக்குன்னா, உங்களுக்கு இது மெட்டாலிக் ஸ்பியர். மெட்டல்ஸ்னாலே என்ன இருக்கும்? நிறைய ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் வந்து இட் வில் பி மூவிங் இன்சைட் த மெட்டல். ஸோ இதுதான் உங்களுக்கு மெட்டல் அப்படின்னா, பாசிட்டிவ் அயான்ஸ் வந்து அப்படி ஒரு will be sitting in one place, and then electrons வந்து ரேண்டமா அங்கேயும் இங்கேயும் மூவ் ஆயிட்டே இருக்கு. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ இதுதான் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அண்ட் மெட்டாலிக் கண்டக்டர். ஆனா இந்த எலக்ட்ரான்ஸ்னால இந்த சர்ஃபேஸை விட்டு வெளியே வர ட்ரை பண்ணாலும் முடியாது. ஏன்னா இந்த எலக்ட்ரானுக்கு தேவையான எனர்ஜி இல்லை. இதை பத்தி தான் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்ல பார்த்தோம். 4 டைப்ஸ். ஒன்னு தெர்மியானிக் எமிஷன், அதாவது ஒரு மெட்டலை ஹீட் பண்றது மூலியமா எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகிறது பார்த்தோம். அண்ட் தென் ஒரு லைட், இப்ப பார்த்தோம்ல யூவி லைட்டை வச்சு நம்ம இரேடியேட் பண்ணும்போது எலக்ட்ரான்ஸ் அதுக்கு தேவையான எனர்ஜி அப்சர்வ் பண்ணிட்டு அண்ட் தென் மெட்டாலிக் சர்ஃபேஸை விட்டு ரிலீஸ் ஆகும். ஜஸ்ட் இட் வில் இஜெக்ட் ஃப்ரம் த மெட்டல்ஸ். இப்போ எலக்ட்ரான்ஸ் போச்சுன்னா என்ன ஆகும்? இந்த மெட்டல் சர்ஃபேஸ் பாசிட்டிவ் ஆயிடும். ஸோ இந்த பாசிட்டிவ் சர்ஃபேஸ் என்ன பண்ணும்? எலக்ட்ரான்ஸ் அகெயின் வந்து புல் பண்ணும். ஆனா தேவையான அளவு நம்ம எனர்ஜி கொடுக்கும்போது, அதுதான் என்ன சொல்றாங்க? ஒர்க் ஃபங்க்ஷன்ங்கிறாங்க. ஸோ தேவையான ஒர்க் ஃபங்க்ஷன் கொடுக்கும்போது எலக்ட்ரான்ஸ் அதுக்கு தேவையான எனர்ஜியை கெயின் பண்ணிட்டு போட்டோ எலக்ட்ரான்ஸா உங்களுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த போட்டோ எலக்ட்ரான்ஸ் தான் இன்னும் ஸ்பார்க்கு இன்னும் விகரஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கறத லேட்டர் தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ திஸ் இஸ் அபவுட் ஹெர்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். இதுல என்ன பார்த்தோம்? எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் ஜென்ரேஷன் அண்ட் தென் டிடெக்ஷன் பார்த்தோம். சைமல்டேனியஸ்லி இந்த ஸ்பார்க் ஏன் விகரஸா இருக்கான காரணம் வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் ஆர் கெட்டிங் எலக்ட்ரான். இந்த இடத்துல உள்ள இருக்கிற வரைக்கும் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் மெட்டல் சர்ஃபேஸ்க்குள்ள, வெளியே வந்ததுன்னா தீஸ் எலக்ட்ரான்ஸ் ஆர் கால்ட் அஸ் தி போட்டோ எலக்ட்ரான்ஸ். இந்த போட்டோ எலக்ட்ரான்ஸ் ரிலீஸ் ஆனதுனால தான் ஸ்பார்க் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த இடத்துல போத் பார்ட்டிகிள் அண்ட் வேவ் நேச்சரை பத்தி நம்ம இந்த ஹெர்ட்ஸ் செட்டப்ல பார்க்கணும். ஓகேவா? அடுத்தது நம்ம பார்க்க போறது ஹால்வாக்ஸ் அண்ட் தென் லெனார்ட்ஸ் அப்சர்வேஷன் தான் பார்க்க போறோம். ஓகேவா? இப்ப நம்ம செகண்ட் பார்க்க போறது ஹால்வாக்ஸ் அப்சர்வேஷன். அதை பத்தி நம்ம எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப்போட டீடைல்டா பார்க்கலாம். ஓகே, நம்ம ஹெர்ட்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து 1887ல பண்ணினாங்களே, அதுல வந்து யூவி லைட்டை வச்சு இந்த மெட்டாலிக் ஸ்பியர் அண்ட் டிடெக்டரை வந்து இரேடியேட் பண்ணும்போது ஸ்பார்க் வந்து இன்னும் விகரஸா ப்ரொடியூஸ் ஆயிருக்குங்கிறத பார்த்தோம். அதுக்கான ரீசன் இனிஷியலா தெரியல. ஸோ அதை வந்து ஹால்வாக்ஸ் வந்து இன் 1888 வந்து அது ப்ரூவ் பண்றாரு. இதுக்கான ரீசன் என்ன? இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, டியூ டு த ஆக்ஷன் ஆஃப் த யூவி ரேஸ்னாலதான் எலக்ட்ரான்ஸ் வந்து எமிட் ஆகுது ஃப்ரம் த மெட்டாலிக் சர்ஃபேஸ். இந்த போட்டோ எலக்ட்ரான்ஸ் வந்து இந்த ஸ்பார்க் இன்னும் விகரஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் செட்டப் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜிங்க் சர்க்குலர் பிளேட். நமக்கு வியூல வந்து உங்களுக்கு ஒரு பேரலல் பிளேட் மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அன்சார்ஜ்டு, இட் இஸ் நியூட்ரல். அந்த மாதிரி ஒரு நியூட்ரல் ஜிங்க் பிளேட்டை நம்ம எடுத்து அதை வந்து ஒரு இன்சுலேட்டிங் ஸ்டாண்ட்ல த்ரூ த வைக்கிறோம். ஃபர்ஸ்ட் த்ரூ த மெட்டாலிக் ஒயர் வந்து அந்த ஜிங்கையும் கோல்டு லீஃப் எலக்ட்ரோஸ்கோப்பையும் நம்ம கனெக்ட் பண்றோம். ஓகேவா? ஸோ என்னென்ன? ஸோ திஸ் இஸ் கோயிங் டு பி ஜிங்க் பிளேட். ஸோ திஸ் இஸ் ஜிங்க் பிளேட். சாரி, so this is zinc plate and this is gold leaf electroscope. gold leaf electroscope வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஒரு மெட்டல் வந்து சார்ஜ்டா இருக்கா இல்லையா அப்படிங்கறத ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டுருக்காங்க. என்ன, 2 கோல்ட் லீஃப் இந்த மாதிரி நம்ம வச்சிருக்கோம். த்ரூ அ கண்டக்டர் இந்த இடத்துல அட் த டாப் வந்து தேர் வில் பி அ நாப். ஒரு ராடை, சார்ஜ் ராடை நம்ம வந்து இந்த நாப்ல டச் பண்ணும்போது, இப்ப இஃப் சப்போஸ் த ராட் வந்து பாசிட்டிவ் சார்ஜா இருந்தா த்ரூ த கண்டக்டர் இந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் வந்து இந்த கண்டக்டர் வழியா ஃப்ளோ ஆகி அண்ட் தென் இட் இஸ் கோயிங் டு ரீச் த எலக்ட்ரோஸ்கோப் லீவ்ஸ்.
இப்போ ரெண்டும் லைக் சார்ஜஸ் பாசிட்டிவா இருக்கிறதுனால ரெண்டும் ரிப்பல் ஆகும். அதே இது நெகட்டிவ்லி சார்ஜ் ராட் கொண்டு வந்தீங்கன்னா நெகட்டிவ் அகெயின் வந்து ரிப்பல். ஸோ அதுல இருந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ராட் வந்து சார்ஜ் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இதே இது செட்டப்ல ஜிங்க் பிளேட்டை ஃபர்ஸ்ட் அன்சார்ஜ்டு பிளேட்டா எடுக்கும். ஸோ இனிஷியலி த பிளேட் இஸ் அன்சார்ஜ்டு அண்ட் தென் யூவி ரேஸ் வந்து நம்ம இர்ரேடியேட் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா இந்த ஜிங்க் ராட் வந்து பாசிட்டிவ்லி சார்ஜ்டு ராட் ஆயிடும். ஸோ வாட் இட் பிகம்ஸ் பாசிட்டிவ்லி சார்ஜ்டு ராட். ஸோ அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கலா the leaves ரெண்டும் open ஆகும். That is, they are going to repel each other, the leaves. Okay, this setup. And then நம்ம டைரக்டாவே ஒரு நெகட்டிவ்லி சார்ஜ்டு ராடை நம்ம எடுக்கும். ஸோ நெகட்டிவ்லி சார்ஜ்டு ராடை எடுத்து அகெயின் யூவி ரேஸை நம்ம இர்ரேடியேட் பண்றோம். இர்ரேடியேட் பண்ணும்போது என்ன ஆகுது, இட் இஸ் கோயிங் டு க்ளோஸ், இட் இஸ் கோயிங் டு அட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சார்ஜஸ் இந்த இடத்துல சீக்கிரம் லீக் ஆகிறதுனால. அடுத்தது அகெயின் டைரக்டாவே பாசிட்டிவ்லி சார்ஜ்டு ராடை எடுக்கும். ஸோ திஸ் இஸ் பாசிட்டிவ்லி சார்ஜ்டு ஜிங்க் ராட். ஸோ அகெயின் வந்து யூவி ரேஸ் நம்ம இர்ரேடியேட் பண்ணும்போது இட் பிகம்ஸ் மோர் பாசிட்டிவ். ஸோ இதுக்கான ரீசன் என்ன சொல்றாங்க, அப்போ அகெயின் பாசிட்டிவா இருந்தா இந்த கோல்ட் லீவ்ஸ் வந்து என்ன ஆகும், இட் ட்ரைஸ் டு ஓப்பன் மச் மோர் தேன் பிஃபோர். இப்போ இந்த கேசஸை விட இந்த பாத்தீங்கன்னா அமௌண்ட் ஆஃப் பாசிட்டிவ் சார்ஜஸ் வந்து ரெண்டு இடத்துலயுமே ஹையா இருக்கிறதுனால தே ஓப்பன் ஃபார். ஓகே, தே ஆர் கோயிங் டு go away from each other when compared to the first case விட. ஏன்னா this is more positive. ஸோ இதுல இருந்து என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, ஒரு யூவி லைட் ரேஸ் வந்து நம்ம ஒரு இந்த மெட்டாலிக் ராட்ல இன்சிடென்ட் ஆகும்போது எலக்ட்ரான்ஸ் வந்து இஜெக்ட் ஆகுது. இந்த எலக்ட்ரான்ஸ் தான் இட் இஸ் கால்ட் as the photoelectrons. This we are going to study in detail in photoelectric effect. So இந்த ஹால்வாக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னா போட்டோ எலக்ட்ரான்ஸ் வந்து இஜெக்ஷன் ஆகிறத பத்தி தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ the UV light rays வந்து can make the electrons, can make the free electrons to exit from the metal surface. இதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ மெட்டாலிக், if the surface is metallic அப்படின்னா UV rays யூஸ் பண்ணுவோம். if the surface is different, மெட்டல்ஸ் தவிர நிறைய இருக்கு, ஆல்கலி மெட்டல்ஸா இருந்தா என்ன மாதிரி டைப் ஆஃப் ரேடியேஷன்ஸ் யூஸ் பண்ண போறோம், என்ன மாதிரி எனர்ஜி அதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம இன் டீடைல் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ இதுல இருந்து என்ன ப்ரூவ் பண்றாங்க, யூவி ரேஸ் வந்து மெட்டாலிக் சர்ஃபேஸ்ல உள்ள ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ்க்கு தேவையான எனர்ஜியை கொடுத்து அதை இஜெக்ட் பண்ணி போட்டோ எலக்ட்ரான்ஸா கன்வெர்ட் பண்ணுது. அதுதான் இப்ப நம்ம பார்க்கறதுக்கான ப்ரூஃப். சோ ஃபார் நம்ம என்ன பார்த்தோம், ரெண்டு கேஸ்லயுமே போட்டோ எலக்ட்ரான்ஸ் இஜெக்ட் ஆகிறத பார்த்தோம். இப்ப தேர்ட் வந்து லெனார்ட்ஸ் அப்சர்வேஷன்லயும் இந்த போட்டோ எலக்ட்ரான் பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்கலாமா? ஓகே, இப்ப நம்ம பார்க்க போறது லெனார்ட்ஸ் அப்சர்வேஷன். 1902ல லெனார்ட் வந்து எலக்ட்ரான் எமிஷன் பத்தி டீடைல்டா படிக்கிறாரு. அவரோட செட்டப்ல பாத்தீங்கன்னா ஒரு குவார்ட்ஸ் இவாக்குவேட்டட் டியூப் எடுத்திருக்காங்க. இவாக்குவேட்டட்னா வேக்யூம் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வேக்யூம் பண்ணாம இருந்ததுன்னா எலக்ட்ரான்ஸ் வந்து எமிட்டர் பிளேட்ல இருந்து ரிலீஸ் ஆகும்போது எலக்ட்ரான்ஸ் வந்து மற்ற கேஸோட கொலைட் ஆகி கொலிஷன் ஆகும்போது எனர்ஜி யூஸ் ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால இவாக்குவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு குவார்ட்ஸ் பல்ப், இந்த இடத்துல ஒரு குவார்ட்ஸ் அவுட்லெட் மூலியமா ஒரு யூவி லைட் ரேஸை இன்சிடென்ட் பண்றாங்க. அது முன்னாடி செட்டப்ல இருக்கிறத மட்டும் பார்த்துடலாம். ஸோ ரெண்டு எலக்ட்ரோட்ஸ், ஒன்னு வந்து எமிட்டர், இன்னொன்னு வந்து ரிசீவர் பிளேட் அந்த மாதிரி வச்சிருக்கோம். அண்ட் தென் இதுக்கு தேவையான பொட்டன்ஷியலை சப்ளை பண்றதுக்கு வி ஹாவ் அ பேட்டரி. இந்த பர்டிகுலர் செட்டப்ல கரண்ட் ஃப்ளோ ஆகுதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கேல்வனோமீட்டர். கேல்வனோமீட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, இந்த சர்க்கியூட்ல கரண்ட் ஃப்ளோ ஆகுதா இல்லையா, டைரக்ஷன் ஆஃப் த கரண்ட் என்னவா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் கேல்வனோமீட்டர் யூஸ் பண்ணுவோம். இப்போ எவ்வளவு கரண்ட் வந்து உங்களுக்கு த்ரூ த சர்க்கியூட் ஃப்ளோ ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்குனா தென் இந்த இடத்துல நம்ம மீட்டர் யூஸ் பண்ண போறோம். ஓகே, ஸோ அதே மாதிரி இதுக்கு அக்ராஸா எவ்வளவு வோல்டேஜ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்க ஒரு ரியோஸ்டேட் வைக்கும் பொழுது எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ஒரு ரியோஸ்டேட் வச்சோம்னு வச்சுக்கோங்க. ரியோஸ்டேட் வைக்கும் போது தேவையான வோல்டேஜை நம்ம சப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு பிரேக் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு ரியோஸ்டேட், ஓகே, இந்த இடத்துல ரியோஸ்டேட் வச்சோம்னா ஒரு எண்டை இன்னொரு எண்டை வந்து இங்க கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ கனெக்ட் பண்ணும் பொழுது
நமக்கு தேவையான அளவு பொட்டன்ஷியலை நம்மளால டெவலப் பண்ண முடியும் அக்ராஸ் திஸ். ஸோ பேரலா அக்ராஸ் திஸ் சர்க்கியூட் வந்து நம்ம வோல்ட் மீட்டர் கனெக்ட் பண்ணும்போது இந்த எலக்ட்ரோட்ஸ் நடுவுல எவ்வளவு வோல்டேஜ் வந்து ஃப்ளோ ஆகுது அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த ரியோஸ்டாட் அட்ஜஸ்ட் பண்றது மூலமா we can change the voltage. ஓகேவா? ஓகே. இப்போ இந்த செட்டப்ல பாத்தீங்கன்னா this is going to be the emitter plate. இது ரெண்டுமே எலக்ட்ரோட்ஸ் தான். ஸோ C and A. ஏங்கிறது this is going to be the receiver plate. எதை ரிசீவ் பண்ண போகுதுன்னா அந்த போட்டோ எலக்ட்ரான்ஸை ரிசீவ் பண்ணும்போது. ஸோ இந்த எலக்ட்ரான் எமிஷனுக்கான செட்டப் தான் இது. ஸோ திஸ் இஸ் கோயிங் டு பி த ரிசீவர் பிளேட். ஸோ அப்போ ஒரு பிளேட் பாசிட்டிவாகவும் ஒரு பிளேட் நெகட்டிவாகவும் ஆக்ட் ஆகுது. ஓகே. ஸோ இந்த இடத்துல நம்ம யூவி லைட்டை நம்ம பாஸ் பண்றோம். ஸோ எலக்ட்ரான்ஸ் வந்து இஜெக்ட் ஆகும். இஜெக்ட் ஆகும்போது ஸோ இந்த ரிசீவர் பிளேட் வந்து பாசிட்டிவா இருக்கிறதுனால தீஸ் எலக்ட்ரான்ஸ் வந்து தே ஆர் கெட்டிங் அட்ராக்டட். அட்ராக்ட் பண்ணும்போது ஃப்ரம் நெகட்டிவ் சைட் டு பாசிட்டிவ் சைட் எலக்ட்ரான்ஸ் போகிறதுனால சர்க்கியூட் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ சர்க்கியூட் இஸ் கம்ப்ளீட் அப்படின்னா கரண்ட் வந்து இட் ஃப்ளோஸ் த்ரூ த சர்க்கியூட். அப்ப கரண்ட் ஃப்ளோ ஆச்சுன்னா கேல்வனோமீட்டர்ல தேர் வில் பி டிஃப்ளெக்ஷன்ஸ். ஓகே. ஸோ கரண்டோட டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணா இந்த இடத்துல நம்ம காமுடேட்டர் யூஸ் பண்ணலாம். காமுடேட்டர் வந்து டு ரிவர்ஸ் த டைரக்ஷன் ஆஃப் த கரண்ட். அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சைடு வந்து டைரக்ஷன் ஆஃப் கரண்ட் இப்படி இருந்ததுன்னா நம்ம ரிவர்ஸ் பண்ணும்போது காமுடேட்டர் ரிவர்ஸ் பண்ணும்போது டைரக்ஷன் ஆஃப் த கரண்ட் வந்து ஆப்போசிட் சைட். அப்போ ஒரு பிளேட் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவா மாறிடும். ஸோ பாசிட்டிவா இருந்தது நெகட்டிவாகவும் நெகட்டிவா இருந்தது பாசிட்டிவாகவும் மாறும். Okay, by this way we can confirm that electrons are emitted when the particular plate is irradiated with UV light. And then circuit complete ஆச்சுன்னா current வந்து flow ஆகும். Through galvanometer we can find that. Okay, இதுக்கான ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். வந்து Lenard's ஓட experimental setup. இது வந்து emitter plate, இது receiver plate. So electrons emit பண்ணும், இது வந்து electrons வந்து receive பண்ணும். So குவார்ட்ஸ் கிளாஸ் எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னு தெரியும். இந்த இடத்துல ஒரு விண்டோ இருக்கும். இது வழியா யூவி லைட் வந்து இந்த பிளேட் மேல இன்சிடென்ட் ஆகும்போது எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகி அட்ராக்ஷன் ஆகும்போது சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அது கம்ப்ளீட் ஆயிருக்குங்கிறத கேல்வனோமீட்டர் வந்து இண்டிகேஷன் தட் கரண்ட் வந்து அது ஃப்ளோஸ் த்ரூ த சர்க்கியூட் அப்படிங்கிறது. இது வந்து பேட்டரி. ஓகேவா? ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. கீப் சப்போர்ட்டிங் Shankar's Physics Tutorials.